ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹெல்த் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வரட்டு இருமலுக்கான ஒரு ரெமெடி தாங்க சொல்லியிருக்கேன். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நல்லா காஃப் இருக்கும், நைட்டு தூங்குகிற டைம்லேயும் பார்த்திங்கன்னா இருமல் நல்லா கன்யூஸாகவே இருந்துகிட்ருக்கும். அதுக்கான ஒரு ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மூலமாக தான் நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் வாட்டர் குடிக்கணும். இருமல் இருக்கிறவங்க கன்யூஸாக இருமல் இருமி அது வந்து தொண்டை வந்து நல்லா புண்ணு மாதிரி இருக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நல்லா வெதுன்னு தண்ணி சூடாக குடிக்கும்போது அந்த தொண்டை வந்து நல்லா புண்ணு வந்து ரிலீஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இருமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஃபஸ்ட் எடுக்க வேண்டியது ஹாட் வாட்டர் குடிக்கணும். செகண்ட் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாலில் வந்து டர்மரிக் பவுடர், பெப்பர் பவுடர், ஹனி சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா காய்ச்சி வெதுன்னு எடுத்த பாலில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடயே பார்த்தீங்கன்னா 1/4 டேபிள் ஸ்பூன் பெப்பர் தூள். பெப்பர் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இடித்து சேர்த்துக்கிறது நல்லது. அது கூட பார்த்திங்கன்னா ஹனி ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஹனி இல்லைன்னா கல்கண்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த 1 கப் பால் குடிச்சிட்டு தூங்கினா ரொம்ப நல்லதாக இருக்கும். இருமல் வந்து கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். இந்த பால் கூட ஹனி பெப்பர்லாம் சேர்த்துருக்கனால வந்து தொண்டையில் நம்ம குடிக்கும்போது பார்த்திங்கன்னா தொண்டையில் இருக்கிற கரகரப்பு புண்ணு எல்லாமே க்யூர் ஆகும். நம்ம அதை வந்து பாலை வந்து கொஞ்சம் வெதுன்னு இருக்கும்போதே குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இதமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தூங்குறது நல்லது. ஏன்னா நைட் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருமல் இருக்கும். அது வந்து கண்டிப்பாக ஸ்டாப் ஆகும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருமல் இருக்கிற டைமில் எடுத்துக்கோங்க. வரட்டு இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க, சளி பிரச்சனை இருக்கிறவங்க கூட இதை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு வந்து ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து டர்மரிக் பவுடர் மில்கில் சேர்த்து அந்த மாதிரி குடிங்க. ரொம்பவே நல்லது. அந்த தொண்டைக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். கண்டிப்பாக இருமல் பிரச்சனை க்யூர் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.